இந்தியாவில் அதிகமா சேல்ஸ் பண்ணக்கூடிய டாப் 10 தின்பண்டங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் 10ல பிள்ளையாருக்கு வைக்கிற பொரி. நம்பர் 9ல எல்லாருக்குமே பிடிச்ச சமோசா. நம்பர் 8ல காமனா உள்ள எல்லாம் பிரிட்டானியா குக்கீஸ். நம்பர் 7ல பார்லேஜி பிஸ்கெட். நம்பர் 6ல பனானா சிப்ஸ். நம்பர் 5ல சேக்லி. நம்பர் 4ல குர்குரே. நம்பர் 3ல லேஸ். நம்பர் 2ல பானிபூரி. நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் அன்லிமிட்டடா உங்ககிட்ட லேஸ் பாக்கெட் இருந்தா எத்தனை பாக்கெட் சாப்பிடுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1ல அதிகமா விற்கக்கூடியது நூடுல்ஸ் தான்.